வாழ்ந்திடு. நேசரின் சத்தம் கேட்டு வாழ்ந்திடு. நேர்மையான வழியில் வாழ்ந்திடு. நேரத்தை பிரயோஜனமாக பயன்படுத்தி வாழ்ந்திடு. நேசரின் அன்பை உணர்ந்து வாழ்ந்திடு. நேசம் மிகுந்த அன்பை உணர்ந்து நீயும் வாழ்ந்திடு. தேவ சத்தம் கேட்டு வாழ்ந்திடு. அவரின் சித்தம் அறிந்து வாழ். சந்தோஷமாய் வாழ்ந்திடு. சமாதானமாய் வாழ்ந்திடு. சத்தியத்தை அறிந்து வாழ்ந்திடு. விசுவாசமாய் வாழ்ந்திடு. விடுதலையோடு வாழ்ந்திடு. சகலமும் நன்மைக்கென்று இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழ்ந்திடு. வாழ்ந்திடு, வாழ்ந்திடு, வைராக்கியமாய் வாழ்ந்திடு. இயேசுவுக்காய் வாழ்ந்திடு. Live with the realization that everything is for the better. Amen.